ஒனிடா வாஷிங் மிஷின் போர்டு. என்ன கம்ப்ளைண்ட் பார்த்தீங்கன்னா ஸ்பின் ஓடல அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் சொல்லியிருந்தாங்க. இதோட மெயின் கம்ப்ளைண்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சென்சார் வந்து ரொம்ப இதுவாக இருந்தது, கஸ்டமரோட சென்சாரு. சரின்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நான் என்னோடய சென்சார் மேனுவலாக கனெக்ட் பண்ணியிருக்கேன். கனெக்ட் பண்ணிவிட்டு ஆன் பண்ணதுக்கு பார்த்தீங்கன்னா ஹேண்ட்மெண்ட் வந்து பக்காவாக ரொட்டேட் ஆகுது, ஸ்பின்னு போயிட்டுருக்கு. ஸோ இது வந்து சென்சார் தான் கம்ப்ளைண்ட்டு. ஃபஸ்ட்டு வாஷிங் மிஷின் பொறுத்த வரைக்கும் நீங்கள் சென்சார் வந்து கையில் எப்போவுமே ஸ்பேர் ஒரு 2-3 இது வச்சுங்க போட்டு அது ஓகே. 99% சென்சார் மாற்றினால சில கம்ப்ளைண்ட்லாம் ஓகே ஆகிடும். போர்டு டெட்டு அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்டை மட்டும் தான் போர்டு பார்க்குற மாதிரி இருக்கும். மற்றபடி தண்ணி ஆட்டோமேட்டிக்காக எடுத்துக்குது, வெளியே போகுது, அதே க்ளோஸ் ஆகி தண்ணி உள்ளே எடுக்குது, அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்லாம் இருந்தாங்கன்னா சென்சார் நீங்கள் மாற்றினீங்கனாலே அது ஓகே ஆகிடும். போர்டில் அவ்வளோ சீக்கிரம் கம்ப்ளைண்ட் வராது. இந்த கம்ப்ளைண்ட்லாம் போர்டு கம்ப்ளைண்ட்டாக வராது. ஓகே, நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா, ஷேர் பண்ணிங்கன்னா நிறைய பேர் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தேவைப்படுறவங்க இதை யூஸ் பண்ணிப்பாங்க. உங்களுக்கு எதாவது போர்டு சர்வீஸ் பண்ணாலும் கான்டாக்ட் நம்பர் இருக்கும், அட்ரஸ் இருக்குது, கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம உங்களுக்கு போர்டு வந்து பெஸ்ட்டாக சர்வீஸ் பண்ணி கொடுப்போம். ஓகே, தேங்க்யூ.